அன்பு நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நேயர்களே, கோவம் அப்படிங்கிறத பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு பரவலாக பல பேருக்கும் இந்த கோவம் வரும் பொழுது, அது ஃபர்ஸ்ட் ஒரு அச்சம் கூட இருக்கு. எனக்கு ஏன் இப்படி கோவம் வருது அப்படின்றத நினைச்சு கூட சில பேருக்கு ஒரு குற்ற உணர்வு வருது. அடுத்தது சில நேரங்கள்ல அவமானம் கூட தோணுது. ஏன்னா சில நேரத்துல கோவத்துல ஏதேதோ பேசிடுறாங்க. அப்புறம் ச்சே நம்ம இப்படிலாம் பேசிட்டோமே, நம்ம இப்படிலாம் செய்துட்டோமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு அவமானமான ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வருது. ஆனா அதே நேரத்துல திருப்பி ஒரு சான்ஸ் குடுத்தாக்க, திருப்பி இல்ல எனக்கு கோவம் வருது. நான் வேற என்ன எனக்கு கோவம் வருது நியாயம் தான். அப்படின்னு சொல்லி அதையும் அவங்க விட்டு குடுக்க தயாரா இருக்க மாட்டாங்க. சோ இப்ப இந்த மாதிரி நிலையில தான் இந்த கோபம் வருவதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது? அதற்கான தீர்வு என்ன? அதை எப்படி வெளிக்காட்டுவது? இது வெளிக்காட்டுவதனால நமக்கு நன்மையா? அப்படின்னு பார்க்கணும். சில நேரங்கள்ல நமக்கு நன்மை இருக்கும். ஆனா மற்றவங்களுக்கு தீங்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வென்டிலேஷன் ஆஃப் ஆங்கர். இப்போ சில பேர் என்னன்னா ஒண்ணுமே செய்ய முடியல அப்படின்னா அடிச்சிருவாங்க. பிள்ளைங்களை போட்டு நல்லா அடிச்சிருவாங்க. ஸோ அப்போ என்ன ஆயிடும்னா அவங்களுக்கு உடனே ஒரு ரிலீஃப் கிடைக்கலாம் ஃபிசிக்கலா. ஏன்னா உளவியல் ரீதியாக என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு யார் மேலேயா கோவம் வருதுன்னு வைங்க, நீங்க போய் ஒரு நல்ல பில்லோவை போய் நல்லா குத்து குத்துன்னு குத்துங்க. இல்லாட்டினா இந்த மல்யுத்தத்துக்கு வச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு இதை எடுத்து அதுல போய் நல்லா ஒரு 4 குத்து குத்துங்க. இல்லாட்டினா பால் எடுத்து அதை நல்லா ஃபோர்ஸா அடிங்க. இல்லாட்டினா தேவையில்லாத பொருட்களை தூக்கி வீசுங்க, உடையுங்க. ஆனா அது மற்றவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சில ஆய்வுகள்ல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நம்மளோட பிசிக்கலா நம்மளோட அந்த அக்ரெஷன், அந்த ஆற்றலை வெளியேற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த வீரியம் குறைஞ்சிரும். அது நல்லதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இத மாதிரிலாம் சில பேர் செய்யாம என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுல ஒரு சிறு குழந்தைகள் இருந்ததுன்னா யாராவது கணவன் மேல இருக்கிற கோவத்தை, இல்ல மாமியார் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அந்த கோவத்தை என்ன பண்ணிடுவாங்க, இந்த குழந்தை மேல காட்டிடுவாங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஆகும்னா நாள் பட பட 2 பேருக்கும் பாதிக்கும். அந்த நேரத்துக்கு அவங்க அடிச்சுட்டா கூட அதுக்கப்புறம் உட்கார்ந்து அழுன்னு அழுவாங்க. அடுத்தது என்ன ஆகும்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுடும். அதுக்கப்புறம் அதை நினைச்சு வேற ஒரு கவலைப்படுவாங்க, குற்ற உணர்வு வரும். அந்த குழந்தையோட மனதிலயும் என்ன ஆயிடும், ஒரு வெறுப்பு வந்துடும். சில நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்க, மாமியார் ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்க, சண்டை போடுறாங்க, இவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்கள சார்ந்து இருக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிற பொழுது அந்த கோவத்தை கூட கணவன் மேல காட்டுவாங்க. சில கணவன்மார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆபீஸ்ல கோவம் இருக்கு, மேல் அதிகாரிகிட்ட பேசவே முடியல அப்படின்னாக்கா அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு வருவாங்க வீட்டுல. வீட்டுல வந்த உடனே நுழைஞ்ச உடனே ஏதாவது ஒரு சின்ன சின்ன கேள்விகள் மனைவிமார்கள் கேட்டா கூட உடனே கோவம் அவங்கள கண்ணாவா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது எல்லாமே அந்த டிஸ்பிளேஸ்ட் ஆங்கர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது காட்ட வேண்டிய இடத்துல காட்டாம வேற ஒரு இடத்துல வேற ஒரு நபர்கிட்ட. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில வெளிப்புற ஸ்ட்ரெஸ்ஸாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி கோவத்தை தூண்டக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, ஸ்ட்ரெஸ்ஸாஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சில நேரங்களில் நம்ம சூழ்நிலை கூட இந்த மாதிரி கிளப்புது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் பேச முடியாம எல்லா கோவத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு கிளம்பி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு டிராஃபிக்ல நிற்கும் போது என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு யாராவது ஒரு பைக்காரன் நடுவில் ஹார்ன் கொடுத்துட்டே இருப்பார். ஸோ அந்த ஹார்ன் அடிச்சோடனே எனக்கு திடீர்னு எங்கேயோ அடக்கி வச்ச கோவம்லாம் அவங்கள கண்ணா பின்னான்னு திட்ட, இவங்க திட்ட, கடைசியில் 2 பேரும் கடைசியில் ஆக்சிடென்ட் எல்லாம் கூட கிளியர் ஆகி போயிடும். ஆனா இவங்க சண்டையினால திருப்பி டிராஃபிக் ஜாம் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம சர்வசாதாரணமா பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நபர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போய் உட்காந்துன்னா அவருக்கே ஒரு மாதிரி நினைச்சு பார்க்கும்போது அசிங்கமா இருக்கும். சே என்னடா அது, நம்ம இப்படியெல்லாம் கத்திட்டு வந்துட்டோமே, யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க பார்த்துருப்பாங்களோ, அலுவலகத்தில் யாராவது பார்த்துருப்பாங்களோ அப்படின்லாம் கொஞ்சம் அமைதியா உட்காந்து யோசிக்கும் போது ஒரு குற்ற உணர்வு, ஒரு அவமானம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். ஸோ இப்போ இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கோம். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கோபம் அதிகம் வரவங்களுக்கு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆன் அதர்ஸ், மற்றவர்கள் மேல எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா தனக்கு மேலேயே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சிருந்தாலும் அவங்களுக்கு கோபம் வரும். ஸோ இந்த 2 முதல் காரணங்கள் இதுதான். இதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸோ நம்ம என்ன மாதிரி எதிர்பார்க்கிறோம், நம்ம அடுத்தது நாம ஒன்று எதிர்பார்த்து அது கிடைக்கல அப்படிங்கிற பொழுது அந்த ஏமாற்றம் என்ன ஆகும்னா அடுத்தது கோவத்துக்கு தள்ளும். ஸோ இன்னும் ஒரு விஷயம் சில நேரங்கள்ல நம்ம கிட்ட ஒன்றத்தை எதிர்பார்க்குறாங்க, அதை நம்ம தர முடியல அப்படிங்கிற ஒரு பற்றாக்குறை உணர்வு வரும் பொழுது அதை எப்படி நம்ம வெளியில காமிச்சுக்காம இருக்கிறது கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க,
கோவத்தை காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கண்ட்ரோல் பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து நம்மளோட வீக்னஸ் வந்து வெளியில தெரியாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாழ்வு மனப்பான்மை காரணமாக பெரும்பாலும் பெண்கள் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி சும்மா என்ன வந்து கண்ட்ரோல்ல வைக்கணும்னு நினைக்கிறாருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி எங்க இருக்க, என்ன பண்ற, இந்த மாதிரி பண்றதுனால எனக்கு மன உளைச்சல் ஜாஸ்தியா இருக்கு. யார்கிட்டயும் பேசக்கூடாது. ஃபோன் ரீசார்ஜ் பண்ணனா எதுக்கு இவ்வளோ பேலன்ஸ் குறைஞ்சிருச்சு, நீ யார்கிட்ட பேசின, உங்க அம்மா கிட்ட பேசினியா, எதுக்கு பேசின, அது இதுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அடிமை மாதிரி உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணம் கூட பல பெண்கள் வந்து சொல்றாங்க. ஸோ ஏன் இந்த மாதிரி சில ஆண்கள் வந்து கண்ட்ரோல்ல வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு பொறாமை காரணமாக கூட இது வரலாம். அதுக்கு பலவித காரணங்கள் இருக்கு. ஆனா இத மாதிரி செய்யும் பொழுதும் கோபம் அப்படிங்கிறது வரும். ஸோ இந்த கோவத்தை வந்து வெளிப்படுத்தும் பொழுது நான் சொன்ன மாதிரி சில பேர் வந்து உடல் ரீதியாக பொருட்களை நாசப்படுத்துவது, அடிப்பது, உதைப்பது, கத்துவது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, சைலண்டா ஆயிடுவாங்க. சைலண்டா ஆயிட்டு அவங்களோட செயல்ல வந்து ஒரு ஒத்துழைப்பே தரமாட்டாங்க. அது ஒத்துழைப்பு தராம அவங்க விலகி நிற்கும் பொழுது அது ஒரு பெரிய காயத்தையும் அந்த உறவுகள்ல வந்து ஒரு பெரிய பிளவையும் ஏற்படுத்தும். குழந்தைகள் பல பேர் வந்து இந்த மாதிரி திடீர்னு சைலண்ட் ஆயிடுவாங்க. அவங்க கிட்ட நிறைய வந்து மார்க் வாங்கலன்னு சொல்லி அவங்கள அடிச்சு உதைச்சு எல்லாம் பண்ணும் பொழுது அவங்களால முயன்ற வரைக்கும் சில சமயம் வந்து முயற்சி பண்ணி அவங்களுக்கு அதுக்கப்புறமும் ரிசல்ட் கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலை வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு பற்றாக்குறை காரணமாக, அந்த ஏமாற்றம் காரணமாக அவங்களுக்கு என்ன ஆயிடும்னாக்கா, ச்சே இனி நான் முயற்சி பண்றதே வேஸ்ட்டு. இனி நான் வந்து ஒரு டிஃபெக்டிவ் பர்சன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, தன்னைத்தானே வந்து நத்தை அப்படியே சுருக்கிக்கிற மாதிரி ஓட்டுக்குள்ள இவங்க வந்து தன்னைத்தானே தனிமைப்படுத்தின்றுவாங்க. இந்த மாதிரியான அறிகுறி தான் பல மனநோய்களுக்கு முக்கியமான ஒரு காரணம். இதை நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து இப்போ எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருக்கிற சமயம். இப்போ அடுத்த ரிசல்ட் வரும்போது பாருங்க, நிச்சயமாக ஒவ்வொரு வருடமும் நாம வந்து இந்த மாதிரி செய்திகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா எங்கேயோ ஒரு மாணவனோ இல்ல மாணவியோ வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை அப்படின்ற ஒரு செய்தி வந்து வரதான் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இந்த மாதிரி செய்திகள் வராத அன்னைக்கு தான் வந்து நம்ம நிச்சயமாகவே வந்து ஒரு வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை நிறுத்துவதற்கு என்னதான் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி திருப்பி சில நேரங்கள்ல குழந்தைகளோட பர்சனாலிட்டி ஒரு மேஜர் ப்ராப்ளமா இருக்கும். நம்ம வந்து 24 மணி நேரமும் அவங்கள கண்காணிச்சுட்டே இருக்க முடியாது. அதனால அந்த இம்பல்சிவிட்டி ஜாஸ்தி ஆகும்போது சில பர்சனாலிட்டி வந்து நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி அவங்கெல்லாம் வந்து தன்னைத்தானே அதிகப்படியாக துன்புறுத்திக்கிட்டு ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து அது ஒரு ஹேபிட்டா போய் அவங்க இந்த மாதிரி ஒரு முயற்சி வந்து சக்சஸ் ஆயிடும் அவங்களுக்கு. அதுல இறந்து போயிடுவாங்க. இந்த பார்டர் லைன் பர்சனாலிட்டி, நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டிலாம் சொல்லக்கூடியவங்கலாம் வந்து ரொம்ப இலக்குகள் ஆவாங்க இந்த மாதிரியான தற்கொலை முயற்சிக்கு. அதை தவிர மீதி வந்து சென்சிட்டிவா இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட முயற்சி வந்து ஒரு அட்டென்ஷன் தனக்கு வேணும், தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், தனக்கு ஒன்று ஆறுதல் வேணும், ஒரு அரவணைப்பு வேணும், தன்னை மற்றவங்க வந்து ஏத்துக்கணும், நானும் நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தினால அவங்க கொடுக்குற ஒரு கூக்குரல் அப்படியா கூட எடுத்துக்கலாம் இந்த தற்கொலை முயற்சியை. ஸோ ஆனா நாம இன்னைக்கு என்னன்னாக்கா, அந்த தற்கொலை ஒருத்தவங்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னா அந்த நேரத்துக்கு காப்பாத்துறோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கவனிக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு என்ன தேவை, அதுக்கப்புறம் என்ன தேவை அப்படிங்கிறத கவனிக்கிறது கிடையாது. ஸோ இந்த அதிகப்படியான கோபம் வரும்பொழுது அது தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒருத்தரை வந்து கண்மூடித்தனமான ஒரு நிலைக்கு கூட தள்ளக்கூடிய ஆபத்து இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து அதிக கோபம் வரவங்களுக்கு இந்த தற்கொலை எண்ணங்கள் வருவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுவும் இன்னொரு பர்சனாலிட்டி டிசார்டர்ல வந்து என்னன்னாக்கா, அவங்களோட கோபம் வந்து அவங்கள துன்புறுத்திக்க மாட்டாங்க. ஆனா மற்றவங்கள வந்து பெரிதளவுல வந்து டேமேஜ் பண்ணிடுவாங்க. கண்மண் தெரியாம என்ன செய்யறோங்கிறதே தெரியாம அவங்க வந்து பிசிக்கலா மற்றவங்களுக்கு வந்து துன்புறுத்தலை கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைகள்ல தான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக போகும்போது நிச்சயமாக ஒரு மருத்துவரை பார்க்கணும். ஏன்னா அதை வந்து மினிமைஸ் பண்ணக்கூடாது. சில நேரங்கள்ல அவங்களுடைய ரசாயன மாறுதல் காரணமாக கூட அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கும். அந்த நேரத்துல அவங்களுக்கு கொஞ்சம் மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க நிதானத்துக்கு வரும் பொழுது தான் அவங்களுக்கு கவுன்சிலிங் அப்படிங்கிறதே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி நேயர்களே, மேலும் பல கருத்துக்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.